ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா நம்ம அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு புத்தம் புதிய பிராண்ட் நியூ ட்ரிபிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் கொண்டுள்ள ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்குறீங்களே, இந்த வீடு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா 750 சதுரடி. கிரவுண்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோடு அமைஞ்சிருக்க இந்த வீட்டோட ஹோம் டூரை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு சேஃப்டி கிரில் அமைச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார் நிப்பாட்டுற அளவுக்கு உங்களுக்கு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. அப்படியே வீட்டோட என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வால் டைல்ஸ் போட்டு சேஃப்டிக்கு ஒரு கிரில் கேட் அமைச்சிருக்காங்க. அந்த கிரில் கேட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீக்கு டோர் அமைச்சிருக்காங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே என்ட்ரி லுக்லேயே வந்து நல்ல ஒரு அட்டகாசமாக மேலே வந்து லைட்டு போட்டு வச்சுருக்காங்க, ஃபால் சீலிங்கு. ஆல்மோஸ்ட் இந்த வீட்டோட என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆனவுடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த ஹாலுக்கு அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சமையல் ரூம், அதாவது கிச்சனோ, பக்கத்தில் ஒரு 2 பெட்ரூம் சொல்லியிருந்தால அந்த 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அலோகேட் பண்ணியிருக்காங்க ரைட் ஹேண்ட் சைடு. அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூமோ இன்னொரு மாஸ்டர் பெட்ரூமோ அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபால் சீலிங் ஃபெசிலிட்டி தான் பார்க்குறீங்க வித் லைட்டனிங் சிஸ்டம்ஸோட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் தான் காமிக்கிறேன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெல் ஸ்பேஷியஸாக தாங்க அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 750 சதுர அடியில் கம்ப்ளீட்டாக கிரவுண்ட் ஃப்ளோர் பில்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஹாலுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவும். இது வந்து பார்க்குறீங்கல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த மாஸ்டர் பெட்ரூமு தான் இப்போ நான் கேப்சர் பண்ணி காமிச்சிருக்கேன். அதாவது சொன்ன மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டனிங் சிஸ்டமோட, அதாவது ஃபால் சீலிங் ஃபெசிலிட்டியோட. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் கார்னரில் உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் அமைச்சிருக்காங்க. ஏன்னா வந்து ஓப்பன் டு ஸ்கை சிஸ்டம், அதாவது சன்லைட்டும் சரி ஏர் வென்டிலேஷனுக்கும் சரி உங்களுக்கு வந்து எப்போவுமே இருக்கிறதுக்காக உங்களுக்கு அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்குறீங்களா, இது வந்து அடுத்த மாஸ்டர் பெட்ரூமு தான் பார்க்குறீங்க வித் காமன் பாத்ரூம் ஃபெசிலிட்டிங்க. சாரி, இது வந்து பார்த்தீங்கன்னா வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோடு அமைஞ்சிருக்க இந்த வீடு தான். ஆல்மோஸ்ட் நாம் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரை முடிச்சாச்சு. இப்போ நாம் ஃபஸ்ட் ஃப்ளோரை தாங்க நோக்கி போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்த மாதிரி அந்த சிங்கிள் ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி, அதுக்கப்புறம் பாதி ஸ்பேஸ் வந்து அப்படியே ஓப்பனில் விட்டுருக்காங்க. ஏன்னா உங்களோட டைமை வந்து ஓப்பன் ஸ்பேஸில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக தாங்க அந்த ஸ்பேஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு லேண்ட் ப்ளஸ் பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டுன்றதால உங்களுக்கு பேங்க் லோன் வேணும்னா நம்ம டீம் மூலமாகவே உங்களுக்கு பேங்க் லோன் 80% அரேஞ்ச் பண்ணி கொடுத்துலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 75 லேக்ஸ் சொல்கிறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ், கோவர்க்கர்ஸ், கலீக்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக யாருக்காவது ஒருத்தருக்காவது கண்டிப்பாக இந்த வீடியோ பயன்படும் நினைக்கிறேன். ஸ்லைடில் இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம், தேங்க்யூ.